സ്വഭാവത്തിലെ കുടുംബത്തിൽ ഏറ്റവും വലിയ മഹത്വമുള്ളവർ ആളായിട്ട് മഹാനായ അബൂബക്കർ സിദ്ദീഖ്. മാത്രമല്ല സ്വഹാബത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തന്നെ കഴിഞ്ഞിട്ടായെങ്കിൽ ഏറ്റവും വലിയ ഖുർആൻ ഗുരുത്തുള്ളവർ ആളും കൂടിയായിട്ട് മഹാനായ അബൂബക്കർ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹു അൻഹു. അതുകൊണ്ടുണ്ടായിട്ട് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തന്നെ ഉഷാറില്ലാണ്ടായ സന്ദർഭത്തിൽ നബി തങ്ങൾക്ക് പള്ളിക പറഞ്ഞു സാധ്യമേ ആയില്ല, അത്രയും ജോർ ഉഷാറില്ലാണ്ടായി. ആ മക്ക തെല്ല് മതിൽ പൊട്ടത്തേക്കോ അവലെ തെല്ല് തെളിയിക്കോ. ആ നല്ല മക്ക നിങ്ങൾ അള്ളാഹു വർക്കത്താക്കാം സുബിസ്കാരത്ത് മങ്ങലാറും. അങ്ങനെ തങ്ങളെ ഉഷാറില്ലാണ്ട് ജോർ ഉഷാറില്ലാണ്ട് തീരാണ്ടായി. അപ്പ നബി തങ്ങ സ്വഹാബികളെത്തിയ ചുത്തു മുറു അബാബക്കരിൻ പല്ലുസല്ലി ബിന്നാസ്, സ്വഹാബത്തെ നിങ്ങ അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം ഉണ്ടെങ്കിൽ നിസ്കരിക്കണമെന്ന് ചൊല്ലോട് ചോദിച്ചു. നക്ക് നിസ്കരിക്കാൻ പറഞ്ഞു സാധ്യമല്ല, നീ അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം ഉണ്ടെങ്കിൽ പോയിട്ട് നിസ്കരിക്കണമെന്ന് ചെന്നിട്ടു ചൊല്ലോറു. അബൂബക്കർ സിദ്ദീഖ് ഇമാം നിക്കട്ട് ചെന്നിട്ടു ചൊല്ലോറു ചെന്നിട്ടു സ്വഹാബികളെ ചെന്ന് പഠിപ്പിച്ചു. ഇത് ആയിഷമാരിലെല്ലാം കേട്ടു. ആയിഷമ്മ അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം എന്തിനാണോ മോളും, അതെ ആയിഷമ്മയുടെ ബാപ്പായിട്ട് അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം. അപ്പ ആയിഷമാരിലെല്ലാം ചെന്നു ഇന്നഹു റജുലുൻ റബീഖ് ഇദാ ഖാമ മഖാമക ലം യസ്തതിഅ അൻ യുസല്ലിയ ബിന്നാസ്. പ്രിയപ്പെട്ട ഭർത്താവേ, പ്രിയപ്പെട്ട നബിയെ, തന്റെ ബാപ്പായെങ്കില ഭയങ്കര സോഫ്റ്റ് കൽബുള്ള ആളായിട്ട്, തന്റെ ബാപ്പ ഭയങ്കര സോഫ്റ്റ് കൽബായിട്ടിരിക്കുന്നു തന്റെ ബാപ്പടെ. മാത്രല്ല തങ്ങ നിക്കുന്ന ജാഗയില് തന്റെ ബാപ്പ നിസ്കരിക്കണ സാധ്യക്കല. കാരണം എപ്പോഴും നബി തങ്ങൾ നിസ്കരിക്കുന്ന ജാഗയല്ലേ, ആ ജാഗയില തന്റെ ബാപ്പനെ കൊണ്ട് നിസ്കരിക്കാൻ സാധ്യാവല ചെന്നിട്ടു അപ്പവും വേണ്ട വേറെ ആരെങ്കിലും ഇമാം നിക്കട്ടെ. കാരണം അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം നിസ്കരിച്ചിട്ടുണ്ടായെങ്കിൽ ആ ജാഗയിൽ നിസ്കാരത്തെ പൂർത്തിയാക്കുന്നൊക്കെ ധൈര്യമില്ല. കാരണം എന്താ ചോദിച്ചിട്ടുണ്ടെങ്കില് തങ്ങളിന്റെ ജാഗയില് അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം നിക്കരല്ലേ, തന്റെ ബാപ്പക്ക് സാധ്യാവല നിക്കൊടുക്കൂ, തന്റെ ബാപ്പയുടെ കൽപ്പിങ്ങനെ പൊട്ടിപ്പോകും ചെന്നിട്ടിങ്ങനെ ആയിഷം പറഞ്ഞാൽ തങ്ങളെ രണ്ടാമതും ചൊല്ലം വെത്തുക്കൂ. പിന്നെയും നിങ്ങൾക്കു അത്രത്തോളം കൂടുതലെ സ്വഹാബക്കരൻ പിന്നെ ചെന്നിട്ടു അങ്ങനെ ആയിഷമറട്ടി ചൊട്ടു. അങ്ങനെ തങ്ങളെ ഹയാത്ത് കാലത്തില് നബിത്തങ്ങളെ ഹയാത്ത് കാലത്തിൽ ഇമാമായിട്ട് നിന്റെ ആലിന് ഉണ്ടായെങ്കിൽ നബിത്തങ്ങളിൽ പിന്നെ അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം ചുണ്ടുക്കായിട്ട്. അപ്പൊ നബിത്തങ്ങൾക്ക് ഇമാമായിട്ട് നിന്നിട്ട് നിന്റെ ആലിന് ഉണ്ടായെങ്കിൽ അത് അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം മാത്രം ചുണ്ടുക്കായിട്ട്. ഇമാം ബുഖാരിയും ഇമാം മുസ്ലിമിലെല്ലാം റിപ്പോർട്ടൊക്കെ ഹദീസില് കാണാൻ സാധ്യമാണ്. അത്രയും വലിയ പവറുള്ള ആളും കൂടി ആയിട്ട് അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം ചുണ്ടുക്കായിട്ട് എത്രത്തോളം ഈ ഒരു കുടുംബ വലിയൊരു വർക്കത്തുള്ള കുടുംബമായിട്ട് അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം കുടുംബം ആയിഷമാരിലെല്ലാം ചൊല്ലു ഒർക്ക ഒരു യാത്ര പോയ നബി തങ്ങ നിങ്ങ കുറെ സ്വഹാബത്തും എന്റെ ബാപ്പ അബൂബക്കർ സിദ്ദീഖിനെല്ലാം ആ യാത്രകളുണ്ട്. അങ്ങനെ യാത്രയുടെ ഒരു ജാഗ്രത എത്തിയപ്പ അത് മക്കവും മദീനത്തിനിടയിലെ ഒരു ജാഗയായിട്ട് ആ ജാഗയെത്തിട്ടാ എത്തിട്ടാൻ പറ്റുന്നു.
நண்டு மாலை காணண்டைத்து, கல்துள்ள மாலை காணண்டைத்து, நெக்லஸ் காணண்டைத்து. நானும் தாக்கிய நிமித்தங்கள் விட்டு போய நிமித்தங்களை விட்டு போயிட்டு இருந்தேன், நண்டு மாலை காணலன்னு சொன்னேன், நண்டு மாலை கண்டுட்டில்ல, இவடு குதிர சொந்து குத்தில்ல சொல்லிட்டு நான் நிமித்தங்கள் சொன்னேன். அப்ப சொல்லிட்டு எல்லாரும் தண்ணி எந்த குடிக்கொண்டு வந்துட்டு அதே சந்தர்ப்பத்துல இங்க இந்த ஜாகியிலும் தண்ணியும் இல்லை. இங்க இல்ல ஜாகியில் அவரு தண்ணி உள்ள ஜாகியோ இல்ல அங்கத்து ஒரு ஜாகியில் ஆயிட்டு இருக்கிற அங்க இங்க சொம்ம தேடியா இருக்கிட்டு இல்ல. லாஸ்டுக்கு கொரிய சுகாபத்து வந்துட்டு அபோக சித்திகளான கேஸ் சொன்னாரு. அபோக சித்திக்க நோக்கிறோம், நீங்கள முதல்ல ஒரு கஷ்டம் நோக்கிறோம், ஈ ஒரு ஜாகியில் ஆயிட்டு இருக்கிற நாங்க இழுஞ்சிட்டு தேடிட்டு இல்லை, நகலட்டிக்கா எங்களா தண்ணியும் இல்ல, பின்னமா நாங்க தாங்காயங்களா குடிக்கணும் இல்ல, தண்ணி உள்ள பிரதேசம் அல்ல இது, இங்க ஒரு ஜாகியலாயிட்டிருக்கிற ஆயுஷம் பரவாயில்ல, ஈ ஒரு மாலை காணாத காரணத்துல எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு சொல்லிட்டு சுவாபிகம் வந்துட்டு அபுபக்க சித்திகள் கேஸ் சொன்னாரு. கேஸ் வந்துட்டா அபுபக்க சித்திகள் ஆயுஷம் முட்டம் வந்து ஆயுஷம் முட்டம் வந்துட்டா பத்துக ஆயுஷம் எவ்வளவுண்டா ஆயுஷம் ஒரு ஜாகி தச்சிட்டு நிமித்தங்க இங்க தேடி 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 சுஸ்தாயிட்டு ஆயுஷம் படே தொடட மேல நிமித்தங்க தலைவச்சு இங்க கிடந்துட்டு உண்டு, நிமித்தங்க இங்க கிடந்துட்டு உண்டு. அங்கே நல்ல நிமிஷங்க நல்ல ஒர்க்கும் பிடிச்சது. அங்கே அபூர்வ சிதிரெல்லாம் பத்து சொம்ம ஜோராக்கி ஆயுஷம் படே சொம்ம ஜோராக்கி சுந்தனாயிகளே ஆயுஷா மடியில் ഈ ടൈപ്പിൽ ആയിട്ട് ഇത്രയും അപോകസീനുള്ളതാണ് നിമിഷമുള്ള ആയിഷമറിലുള്ളതുകൊണ്ട് ജോറാക്കട്ടുണ്ട്. അങ്ങനെ ആയിഷമറിലുള്ളതുകൊണ്ട് ജോറാക്കി മാത്രമല്ല വിരലം പിടിച്ചിട്ട് കുത്തിയോണ്ടോണ്ട് നെടുക്ക് ചില അങ്ങനെ ആദ്യത്തുണ്ടല്ലോ നെടുക്ക് പിടിച്ച് കുത്തരയുണ്ട്. അങ്ങനെ ആയിഷമറിലുള്ളതുകൊണ്ട് നെടുക്ക് പിടിച്ചിട്ട് ഇങ്ങനെ വിരൽ കുത്തിയോണ്ടോണ്ട് ആയെങ്കിൽ ആയിഷമറിലുള്ളതുകൊണ്ട് നമുക്ക് നമ്മളായിട്ടുണ്ട് പന്തനോ കൊത്തുണ്ട பந்தனும் குத்தில்ல. காரணம் நான் பந்தி என்னங்கில் நிமிஷம் எசர்த்தாயிப்போம் பந்தனும் குத்தில்ல மாத்திரல்ல எந்தெல்லாம் நக்கு ஜோராக்கணும் அவட அத்தனை ஜோராக்கிச்சு எங்கே குத்தனுக்கு அவட அதெல்லாம் அந்த குத்திட்டு நக்கு சும்மா நம்பரும் ஆயிடுச்சு ஆங்கில அந்த கைக்கு எடுக்கு நான் சொல்ற போட்டா அப்புறம் போட்டா சொல்லிட்டு ஆங்கில நண்ட மடியில் நண்ட தொடடை மேல நிமிஷம் தச்சுட்டுள்ள கிணத்துள்ள காரணத்துல எனக்கு எந்த அக்கவும் இல்லை நான் தடஞ்சிட்டு இங்கே தச்சேன். அங்கே எத்தனை நான் முண்டலாண்டாமத்துக்கு நான் இதுல ஒரு கணக்கே ஆக்கல நல்ல பாப்ப இங்க குத்தம் எந்த கணக்கும் ஆக்கல நானு இத்தராமத்துக்கு நல்ல புண்ணு அபோக சிந்தியை தாக்கிட்டு தூரம் போயிட்டு தெல்லு பார்க்கும் பத்து ஆயிட்டு சுமீரிஸ்கார டைம் ஆபத்துக்கு நிசலதார சிந்தனை எரிச்சிச்சு எரிச்சு நோக்கம் பத்துக்கா ஒலம் எஜிது பிஹாத லோக்தி மகான் ஆ டைம்ல உன்னோடு கூட வேண்டிட்டு தண்ணி நோக்கம் பத்து தண்ணி உண்டா தண்ணி இல்ல குடிக்கிறதும் தண்ணி இல்ல உதவி கொடுக்கும் தண்ணி இல்ல நிமித்தங்களுக்கு வரி மனசுல நம்பலாயி போயிடுச்சு. இப்ப தண்ணி இல்ல நிஸ்கரிக்கிறேன் தண்ணி இல்ல நிஸ்கரிக்கிறேன் அவன் நிஸ்கரிக்கிற பின்னாயம் அது இப்ப தாங்க சொல்லு அப்ப தாயம்மா கூட ஆயத்தும் வந்துட்டல அப்ப தாயம்மா தண்ணி இல்லண்டா நீங்க தாயம்மா குறை சொல்ல ஒரு கல்பனை அல்லண்டா எங்கள ஆ ஒரு விஷயம் அண்டு தோறும் அப்பாட்டிக்கிறாம்
فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وايديكم منه அப்பாயிட்டிருக்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு தயமும் எடுக்கணும்னு சொல்ற ஆயத்து ஓதிக்கப்பட்டு நீங்க மாத்து தண்ணி கிட்ட இல்லைன்றாங்களும் நீங்க இந்த வரும் தயமம் எடுக்கிறோம் மண்ணில் கையடிச்சுட்டு முகத்துக்கும் கைக்கும் நீங்க தொடர்ந்து ஆ ஆயத்து இங்க இறங்கிட்டா வந்துக்கும் அப்பா இட்டிக்கிறு அப்பா ஈ கூட்டத்தில் இருந்த ஒரு சுஹாபின் உசைதுபனு ஹுலைல் கொண்ட சுஹாபி அங்கே நிசல்ல தங்கத்தாக்கிட்டு ஆயத்தை இறங்கி பின்ன சுஹாபத்துக்கு சொந்த கொடுத்து இனிப்ப நாங்க தண்ணி இல்லல்ல தண்ணி இல்லாண்டா பத்துக்கும் நகந்திரா கொண்டு சொல்லிட்டாங்க தயமமாக்கணும் ஆ தயமோட ரூபெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்பமே சொந்த கொடுத்துரும் அங்கே நிசல்ல தங்க அவட தாக்கிட்டு சுஹாபத்துக்கு சொந்த காட்டி கொடுத்துட்டு எங்கட தயமும் அக்கடை சொல்லிட்டு நிஸ்கரிக்கணும் இல்லை நிஸ்கரிக்கிறதுக்கு நிஸ்காரத்து மேலிட்டு தயமும் அக்கடை எங்கட சொல்லி நல்லா காட்டி கொடுத்துட்டு கூட்டத்தில் சுஹாபியாய உசைது உதயரல்லாம்னு சொல்லு ஏ ஈ அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு குடும்பம் எந்த ஒரு பரக்கத்துல குடும்பாயிட்டு திருவாவா அத்தனைதோறும் ஆயிஷா ரலியல்லாஹு எல்லா சஹாபத்துவரும் மனசுக்கு பேஜாராயிட்டு அப்ப சொன்னாரு அப்ப உதயரபனு உசைது பின் உதயர் சொல்ற சஹாபி சொல்லு மாஹியா பி அவ்வலி பரக்கத்துக்கும் யா ஆலா அபீ பக்கர் அபூபக்கர் குடும்பமே நீங்களை கொண்டு எந்தெல்லாம் உபகாராயிட்டு இருக்கிற ஈ தீர்காயது எந்தெல்லாம் உபகாராயிட்டு இருக்கிற காரணத்து இங்கே நாங்க குடுகி குடுகிடலாண்டாயில் நாங்க இங்க தரும் இங்கத்தொரு ஆயத்து இறங்கலாம் இங்கத்தொரு ஈஸி வே அல்லாஹ் காட்டலாம் இத்தனையும் ஆயுஷம்பே மாலை எரியலும் ஈ ஜாகியில் நாங்கள் பாக்கியாவது தண்ணி இல்லாத ஜாகியில் நாங்கள் பாக்கியாவலும் ஈ ஜாகியில் ஆயிட்டு இருக்கிற தயமோட ஆயத்து இறங்கியதும் இதெல்லாம் வெளிய ஒரு பறக்கத்தாயிட்டு இருக்கிறது எந்த ஒரு நல்ல குடும்பாயிட்டு இருக்கிற குடும்பம் மாத்திரம் சுஹாபத்து சொன்னாரு பெண்ணிங்கிட்டு பெண்ணிங்கிற காரணத்துல இப்ப நாங்க தயமு வாக்குறோம் நீங்க தண்ணி இல்லண்டா நீங்க பென்ஷன் ஆகண்டா தயமு வாக்கிட்டாங்க நீங்க நிஷ்கரிக்கோர சொல்லு ஈ ஆயத்தை இறங்கி ஈ அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு மூல காரணத்துல சொல்லிட்டு சஹாபிங்க வைக்கிற கொசியை சொல்லிட்டு ஆ சம்பவத்திலும் இந்த சுஹாபத்து சொல்லு மாத்திரல்ல ஆயுஷமரலான்னு சொல்லும் அங்கே நகந்தாக்கிய நிஸ்காரெல்லாம் கழித்து சுஹாபத்துக்கு எல்லாருக்கும் கண்டிட்டு கொசியைத்து மாத்திரல்ல அபூபக்கர் சித்தீக் கொசியைத்து அங்கே தங்களை நண்ட ஒன்டடை ஒன்றடை காலடிலே நோக்கம் பத்துக்கும் ஆ மாலை அவடுமே பாக்கியிருந்து அவடுமே நாங்கள் கிட்டத்து சொன்னிட்டு குரோடும் போய் எரிஞ்சிக்கலாந்து ஒன்றெடுத்தல் அப்புறம் பேர் ஆக்கிட்டாங்க காலேட்ல இருந்து சொன்ன கேட்டிக்கிறு ஆயுஷமரலான்னு சொல்லிட்டு இதுல குறை பாடம் இதுல சொன்னாங்க ஒன்னும் நாங்க நாங்கள் ஏதெங்கிலும் ஒரு ஐட்டம் எரிஞ்சிட்டு இருந்தாங்களே அதே ஜாகல் வந்து நாங்க தேடிட்டாங்க எதிராவிடும் சிறப்பு கிட்ட உதாரணம் இப்ப நாங்க ரஷ்யில் ஒரு ஜாகல் மாத்தும் நாங்க போயிட்டு போயிருக்குவோம் போயிட்டாங்களா அப்ப நல்ல பெண்ணுகளுக்கு ஈ ஜாகல் நிற்கணும் ஈ ஜாகல் நின்றுட்டாங்களு நாங்க எவ்வளவு தேர்வுன்றது இல்லை அதே ஜாகல் வந்து நின்று மையாவும் நான் எவ்வளவு தப்பிட்டாங்களும் ஈ ஜாகல் நின்று இதே போல ஏது வருஷம் எரிய மத்து ஆ ஜாகல் தேடிட்டாங்களு அது கிட்ட சொல்ல விஷயம் அது மாத்திரல்ல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு ஆயிஷமரலானோ மங்கிலாயில் பின்ன போலும் தண்ட போலுக்கு புத்திபடி பாட்டி விஷயம் ஆயிட்டுக்கிறிய சம்பவத்தில் சொல்லு அல்ல மங்கிலாயிட்டுல மங்கிலாயில் ஆயிட்டுக்கிறேன் ஆயிஷமரம் போயிட்டு அடிக்கிறேன் ஆ குத்துற டைம் அது தீர்வு சொந்த ஆயிட்டுக்கிறேன் ஈ சம்பவத்தில் இமாமிங்க நாங்க படிப்பாட்டுறாரு அத்தனை தோறும் ஆயிஷமரலான மங்கிலாயில் பின்ன போலும் சமத்து ரூட்டு ஆயிஷமக்கு காட்டிட்டு சொந்த ஆயிட்டுக்கிறேன் இமாமிங்க ஈ சம்பவம் வழிபாட்டு அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தரால மஹத்வா இனியும் படிக்கணும் அல்லாஹ் தௌஃபீக் நல்கட்டு ஆமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.